எஸ்ஐஆர் குறித்து மக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடர்பாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்பொழுது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் என்ற எந்த ஒரு நிறுவனத்தையும் நமக்கு எதிராக பயன்படுத்த தயாராக்கி கொண்டிருக்கிறார்கள். யார் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். களம் நம்முடையதுதான் என்றார். பல இடங்களில் எஸ்ஐஆர் என்ன என்பது குறித்து வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கே புரியவில்லை என சொல்கிறார்கள். தகுதியான வாக்காளர் ஒருவர் பெயர் கூட வரவிருக்கும் வாக்காளர் பெயர் பட்டியலில் விடுபட்டு போய்விடக் கூடாது. எஸ்ஐஆர் பணிகளில் மாவட்ட செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் அப்பொழுது கூறினார்.